ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்க அப்படின்னா ஆர்எக்ஸில் ஃப்ரண்ட்டு ஃபோருக்கு டீ ஸ்டெம் வரும் இல்லைங்க. டீ ஸ்டெம்மில் வந்து புதுசாக எல்லாம் இது பண்ணலான்னு பார்த்தேன். உள்ளே அந்த இது போடும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த ரிங்கு போடும்போது இதில் சேக் லைட்டாக இருந்தது. சேக் இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சிலர் வந்து அதை அப்படியே லைட்டாக க்ராக் பண்ணி விட்டு அப்படியே அதிலேயே இது பண்ணிக்குவாங்க. அந்த புள்ளி மாதிரி போட்டுவிட்டு அதிலே போடுவாங்க. பட் நான் வந்து அப்படி பண்ணலை. நம்ம ஒரு வாட்டி ரெடி பண்ணுறோம், நியூ வெஹிக்கிளாகட்ட ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக லேத்தில் கொடுத்து அதை ஃபுல்லாக வந்து மறுபடியும் எர்த் வெல்டு பண்ணி மறுபடியும் நார்மல் சைஸிங்க்கு அதாவது ஒரிஜினல் சைஸிங்க்கு மறுபடியும் கடைஞ்சி அதை நம்ம பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த சின்ன சேக் கூட இருக்காது. அதுக்காக நான் அந்த மாதிரி பண்ணுறதுக்காக லேத்தில் போய் பண்ணேன். பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு டீ ஸ்டெம் வந்துட்டு வெல்டு பண்ணி அந்த நார்மல் அந்த ரிங்குக்கு என்ன கணக்கு வருமோ அந்த அளவுக்கு நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்படி ரெடி பண்ணும்போது என்னடானா நமக்கு வண்டி சின்ன சேக் கூட இருக்காது. சேக் பண்ணி இதை நம்ம வண்டியில் செட் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு சின்ன சேக் இருக்காது. நம்ம குண்டு குழியில் விட்டாலும் அந்த ஃபுல் இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டீ ஸ்டெம்புக்கு தான் போகும். அந்த சேக் இருந்துச்சுன்னா அந்த டக்குன்னு ஒரு சவுண்டு வருது, ரொம்ப முன்னாடி வாபிள் ஆகிறது, இந்த மாதிரி இது இருக்காது. அதுக்காக இது பண்ணணும். மேக்ஸிமம் நீங்கள் வண்டி வந்து ரீஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா இதை நீங்கள் செக் பண்ணி புதுசு போட்டிங்க அப்படின்னா இது உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம இவ்வளோ செலவு பண்ணும்போது நம்ம இதை பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, இதுவே ஒரு ட்ராபேக்காக இருக்கும். குண்டு குழியில் இறங்கும்போது இந்த கடன்னு ஒரு சவுண்டு வருது, இந்த 2 கை விட்டிங்கன்னா வண்டி வாபுள் ஆகிறது, இந்த மாதிரி இருக்கும். பட்டு அதனால் நான் வந்து இது என்னடானா ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணிட்டேன். பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே தெரியும் வெல்டு பண்ணியிருக்காங்க. அதை வந்து நார்மல் இதுக்கு கடைஞ்சி ரெடி பண்ணியிருக்காரு. அதான் கீழேயும் பண்ணிவிட்டேன், மேலேயும் பண்ணியாச்சு. இப்போ மேலே கீழே 2 பக்கம் பண்ணும்போது என்னடானா உங்களுக்கு அந்த ஒரிஜினலோட இது சேஃப் அப்படியே வந்துடும். நம்ம அந்த ரிங்கு போடும்போது கரெக்டான சைஸில் இருக்கும். சின்ன சைக்கிள் அது அளவுக்கு இருக்கும். ஒரு 100 mm கூட மாறாத அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன். இதுக்காக தான் நம்ம வந்து ஃபோர்க்கு வந்து டீ ஸ்டெம் வந்து ரீஸ்டோர் பண்ணுறோம். ரீஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு சேக் வைப்ரேஷன் இது இருக்காது. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நான் பண்ணதெல்லாம் போடுறேன். நீங்கள் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.